இன்னைக்கு நம்ம 2008 வந்த சேசருங்கிற ஒரு கொரியன் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். நேற்று ஒருத்தர் ஏன் இப்போ வர வர ஒன்லைன் போடுறதில்ல அப்படின்னு கேட்டார். அவருக்கு இன்னொருத்தர் ஒன்லைன் போட்டால் தான் நீ ஃபுல் வீடியோ பார்க்க மாட்டேன்னு ரிப்ளை பண்ணியிருந்தாரு. ஆக்சுவலாக அதுதான் உண்மை, கம்பெனி சீக்ரெட்டாக வெளியே சொல்லாதீங்க. படத்தோட ஓப்பனிங்லேயே ஒரு பொண்ணு கார்லேருந்து இறங்கி யாருக்கோ வெயிட் பண்ணுறா. அதுக்கப்புறம் ஒரு பையன் வந்தவுடனே 2 பேர் சேர்ந்து காரில் ஏறி ஒரு சந்துக்குள்ளே போகிறாங்க. அந்த சந்தில் காரை பார்க் பண்ணிவிட்டு 2 பேரும் காணாமல் போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு போலீஸ் அந்த இடத்துக்கு வந்து கார் யாரோடதுன்னு பார்க்குறாங்க. இது எல்லாத்தையுமே கொடை பிடிச்சிட்டு ஒருத்தர் வேடிக்கை பார்க்குறாரு. அவர் தான் இந்த படத்தோட ஹீரோ கேமராவை பார்த்து மௌனை கையில் மாட்டின செத்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாகை போட்டு முடிக்கிறாங்க. அடுத்த சீன்லேயே ஒரு மொட்டை தலையை ப்ராஸ்டியூட்டோட ஃபோட்டோஸ்லாம் எல்லாரோட கார்லேயும் வச்சுட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் அவன் ஹீரோ கிட்ட வரான். ஏன்னா ஹீரோ தான் அந்த ப்ராஸ்டியூட் கம்பெனியோட மேனேஜரு. ஹீரோ ஃபோனில் 2 பொண்ணுங்க ஓடி போயிட்டாளுங்க. அந்த 2 பொண்ணுங்களுக்கு நிறைய அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன், 3 நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த சீன்லேயே ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணுறான். சரின்னு ஒரு பொண்ணு அனுப்பிக்கிறாரு. ஆனால் அங்கே போய் பார்த்தா 2 பேர் இருக்கிறாங்க. இதனால் கஸ்டமருக்கும் அந்த ஒர்க்கருக்கும் நடுவில் சண்டை வருது. இந்த விஷயம் தெரிஞ்சு ஹீரோ அங்கே போய் பார்த்தா அந்த பொண்ணோட மூஞ்சில் காயமாக இருக்குது. உடனே அந்த கஸ்டமரை போட்டு துவைச்சி எடுக்கிறாரு ஹீரோ. அதுக்கப்புறம் ஹீரோவும் அந்த ஒர்க்கரும் காரில் போயிட்டுருக்காங்க. அவங்க ஹீரோ கிட்ட நீங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி டிடெக்டிவாக தானே இருந்தீங்க, நீங்களே அந்த 2 பொண்ணுங்க எப்படி ஓடி போனாங்கன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ அந்த மொட்டையும் கால் பண்ணி இங்கே ஒரு கஸ்டமர் வந்தான், ஆனால் யாரையுமே பிடிக்கலன்னு சொல்கிறான். என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஹீரோ மீஜின் அனுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த மொட்டையன் மீஜின் வீட்டில் இருக்கிறா, அவளுக்கு காய்ச்சல்னு சொல்ல ஹீரோ மீஜினுக்கே கால் பண்ணி எங்கே இருக்க, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்கிறாரு. மீஜினுக்கு ஒரு பொண்ணு வேறு இருக்கா. ஹீரோ சொன்னதை கேட்டு மீஜினும் கஸ்டமருக்காக வெயிட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோ அந்த கஸ்டமரோட நம்பரை செக் பண்ணும்போது 4885 இருக்கு. இவங்க கூட போய் தான் ஆல்ரெடி 2 பொண்ணுங்க மிஸ் ஆனாங்க. உடனே ஹீரோ மீஜினுக்கு கால் பண்ணி கஸ்டமரோட வீட்டுக்கு போன வாட்டி குளிக்கிறேன்னு சொல்லி ஷவருக்கு வந்துரு, அங்கே வந்து அவனோட வீட்டு அட்ரஸாக எனக்கு மெசேஜ் அனுப்பு, நான் அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த மொட்டையன் பேசாமல் போலீஸ்கிட்ட போயிடலான்னு சொல்ல ஹீரோ அவரை பார்த்து உனக்கு மண்டைக்கு வெளியே ஒன்றும் இல்லை உள்ளே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ அவனோட பழைய டாஸ்க் ஃபோர்ஸ் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி என்னோட பொண்ணுங்களாம் வித்தவனை கண்டுபிடிச்சிட்டேன், அவனை பிடிக்க போயிட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவரோட ஃப்ரெண்டு இடத்துல மாட்டு சாணி மனுஷ சாணி கலந்த மாதிரி ஒன்று எடுத்து ஒருத்தன் மேயர் மேலேயே தூக்கி அடிச்சிட்றான். அதனால் அவரோட ஃப்ரெண்டு பிஸி ஆகிட்டாரு. இன்னொரு பக்கம் ஹீரோ சொன்ன மாதிரியே அந்த பொண்ணு கஸ்டமர் வீட்டில் குளிக்கிறேன்னு சொல்லி ஷவருக்கு போய் ஹீரோவுக்கு அந்த அட்ரஸை மெசேஜ் அனுப்புகிறா. ஆனால் சிக்னல் அங்கே இல்லாதனால மெசேஜ் சென்ட் ஆகலை. அங்கேருந்த பாத் டப்பில் ஏறி சிக்னல் கிடைக்குமான்னு பார்க்குறா. ஆனால் அங்கேயும் சிக்னல் கிடைக்கல. சரின்னு கீழே இறங்கினா அந்த பாத் டப்பில் ஒரே ரத்தமாக இருக்கிறத பார்க்குறா. இதை பார்த்து ரொம்ப பயந்துடுறா. பயந்து போனாவ வீட்டை விட்டு வெளியே போயிடலான்னு பார்க்குறா. அந்த வீட்டோட கதவு லாக் ஆகிருக்கு. அந்த தெருவுலையே ஹீரோ அவங்க மெசேஜ் அனுப்புவாங்க சொல்லி வெயிட் பண்ணிட்டுருக்கிறாரு. ஆனால் மெசேஜ் வராதனால இவரே கால் பண்ணுறாரு. ஆனால் கால் போகலை. அந்த வீட்டில் கஸ்டமர் அந்த பொண்ணை கட்டி போட்டு உளியை மண்டையில் வச்சு சுத்தியால் அடிக்கலான்னு பார்க்குறான். ஆனால் 2 டைம் மிஸ் ஆகிடுது. 3ஆவது டைம் அடிக்கும்போது தெரியாமல் அவன் கையிலேயே அடிச்சுக்கிறான். கையில் காயமான கோவத்தில் அந்த பொண்ணோட மண்டையிலேயே சுற்றி வச்சு அடித்து அந்த பொண்ணை மயக்கம் போட வச்சிடறான். அப்போ அந்த வீட்டில் யாரோ பெல் அடிக்கிறாங்க. யாருன்னு போய் பார்த்தா 2 வயசானவங்க. இது பார்க்கோட வீடு தானே, பார்க் ஏன் சர்ச்சுக்கே வரதில்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக அப்படிலாம் இங்கே யாரும் இல்லை, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த 2 பேர் அந்த வீட்டில் இருந்த நாயை பார்த்து இந்த நாயை பாரு எப்படி அழைச்சிருச்சுன்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் தெரியுது, இது அந்த கில்லரோட வீடே கிடையாதுன்ட்டு. கில்லர் அவங்க கிட்ட மிஸ்டர் பார்க் உள்ளே தூங்கிட்டு இருக்கிறாரு, நீங்கள் உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டு போய் சுற்றி வச்சு அடித்து காலி பண்ணிடுறான். அதுக்கப்புறம் அந்த வயசானவங்க வந்த காரை எங்கேயாச்சும் பார்க் பண்ணுன்னு சொல்லி அந்த காரை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறான். அப்போ அவன் கையில் வச்சிருந்த சாவி அந்த காருக்குள்ளே விழுந்துருது. காரை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது வழியில் போகிறவன வேட்டியில் விட்ட மாதிரி ஹீரோவோட கார்லேயே கரெக்டாக போய் இடிச்சிட்றான். இடித்ததில் அந்த வயசானவங்க காரு டேமேஜ் ஆகிடுது. உடனே ஹீரோ அந்த கில்லர் கிட்ட வந்து உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, இன்சூரன்ஸ் பணம் வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த கில்லர் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறான். ஹீரோவுக்கு சந்தேகம் வந்து அவன் சட்டையை பார்த்தா அவன் சட்டையெல்லாம் ரத்தமாக இருக்குது. ஹீரோவோ அந்த பைபிளை இவன் தான் சொல்லிட்டு அந்த கஸ்டமர் நம்பருக்கு கால் பண்ணுறாரு. இவன் பாக்கெட்டில் இருந்த ஃபோன் ரிங் ஆகி இவன் மாட்டிக்கிறான். மாட்டின பயத்தில் அந்த கில்லர் காரை விட்டு ஓடுறான். உடனே ஹீரோவோ அவனை துரத்திட்டே ஓடுறாரு. ஓடும்போது கில்லர் அவன் கிட்ட இருந்த ஃபோனெல்லாம் தூக்கி போட்டு ஓடுறான். இந்த சேசிங்கே கிட்டத்தட்ட 10 நிமிஷம் படத்தில் காமிப்பாங்க. ஒரு வழியாக ஹீரோ அவனை பிடிச்சி அடித்து காருக்கே திரும்ப கூட்டு வர்றாரு. ஆனால் போலீஸ் அங்கே வந்து 2 பேரையுமே பிடிச்சிடறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ்கிட்ட ஹீரோ அவன் தான் என் பொண்ணுங்களாம் விற்றா, அவனை கேளுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவன் எனக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிறான். அதுக்கு ஹீரோ அவன் போய் சொல்கிறான் இவர், ஆனால் அது மிகவும் ஆபத்தான விலங்குன்னு எவ்வளோ சொல்லியும் போலீஸ் அதை நம்பவே இல்லை. ஒரு கட்டத்தில் அவன் ஃபோனை பற்றி விசாரிக்கும் போது அவன் மாட்டிக்கிறான். நீ தான் அந்த பொண்ணை வித்தியான்னு கேட்டதுக்கு நான் விற்கல, நான் கொண்டுட்டேன் அப்படிங்கிறான். இன்னொரு பக்கம் ஹீரோவோட ஃப்ரெண்டு அந்த சாணி அடித்தவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அவர்கிட்ட கால் பண்ணி எங்களுக்கு ஒரு கில்லர் மாட்டியிருக்கான், அவன் 9 பேரை கொண்டதாக சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் இந்த கேஸ் மாப்போ கேஸோட சம்மந்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு சந்தேகப்படுறாரு.
அந்த கேஸில் 3 பேர் செத்துருக்காங்க. இந்த 2 கேஸுமே மேங்கோவான் டிஸ்ட்ரிக்டில் தான் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நாங்கள் டாஸ்க் ஃபோர்ஸ் இந்த கில்லரை நாங்கள் கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு போலீஸ் விட மாட்டேங்கிறாங்க. உடனே போலீஸும் டாஸ்க் ஃபோர்ஸும் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ அங்கே மேலதிகாரி ஒருத்தர் வந்து அந்த சண்டையை நிறுத்தி கில்லரை டாஸ்க் ஃபோர்ஸுக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஒரு பக்கம் ஹீரோ அந்த கில்லரோட காரில் அவன் விட்டுட்டு போன சாவியை கண்டுபிடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த காரில் இருந்த அட்ரஸை வச்சு அந்த வீட்டுக்கு போய் அந்த கில்லரை பற்றி விசாரிக்கிறாரு. ஆனால் அந்த கில்லருக்கும் அந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. அதுக்கப்புறம் ஹீரோ அவன் அசிஸ்டன்ட் மொட்டத்தலையனை கூப்பிட்டு, அங்கே பாரு, அங்கே ஒரு மலை தெரியுதுல்ல, அந்த மலையிலேருந்து கீழே வரைக்கும் எல்லாரோட வீட்டையும் இந்த சாவி வச்சு செக் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மொட்டையை ஒரு வாரம் சோறு தண்ணி இல்லாமல் கூட செக் பண்ணிடலாம். ஆனால் அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. வாரண்ட்டே இல்லாமல் ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணும்போது ப்ராசிக்யூட்டர் கிட்ட இருந்து 12 மணி நேரத்தில் அப்ரூவல் வேணும். அப்ரூவல் கிடைக்கலினா அவனை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸ்டேஷனில் ஆஃபீஸர், நீ அவங்கள கொன்ன வாட்டி என்ன பண்ணுவேன்னு கேட்குறாரு. அதுக்காக நான் அவங்கள அறுத்து தொங்க விட்டுருவேன், ரத்தம்லாம் ஃபுல்லாக போன வாட்டி ஒரு நாள் கழிச்சு அவங்கள புதைச்சிருவேன் அப்படிங்கிறான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறான். அவன் கொன்னது 9 பேர் இல்லை, மொத்தமாக 12 பேர் அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் போலீஸ் ஹீரோ கிட்ட இவன் சட்டையில் இருக்கிற டிஎன்ஏவும் அந்த பொண்ணோட டிஎன்ஏவும் ஒன்னாண்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பொண்ணோட டிஎன்ஏவை எடுக்க ஹீரோவும் மற்ற ஆஃபீஸர்ஸும் அந்த பொண்ணோட வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. இந்த பிரச்சனைலாம் எதுவுமே தெரியாத ப்ரெஸ் நடுவில் அந்த சாணி அடித்தவனை பற்றி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி அந்த பொண்ணோட வீட்டு கதவு உடச்சி உள்ளே போய் பார்த்தா அந்த பொண்ணுக்கே 7 வயசில் ஒரு பொண்ணு இருக்கா. கடத்தப்பட்ட மீஞ்சினோட முடியை எடுத்துக்கிறாங்க டிஎன்ஏக்காக. அதுக்கப்புறம் அவள் பொண்ணு பார்க்கறதுக்கு பாவமாக இருக்கிறனால அவளுக்கு சாப்பாடு வாங்கி தராங்க ஹீரோ. மேலதிகாரி ஒரு பக்கம், இந்த கேஸை நம்ம முடிச்சா தான் மேயர் மேலே சாணி அடித்த கேஸை நம்ம மறைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோ அந்த கில்லரோட அக்காவோட அட்ரஸை கண்டுபிடிச்சி போயிடுறான். உங்களால் எனக்கு லாஸ் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்டே அக்ரிமெண்ட் போட பார்க்குறான். ஆனால் அவங்க அக்காவுக்கு ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையனை அந்த கில்லர் தலையிலே அடிச்சுக்கிறான் 3 வருஷத்துக்கு முன்னாடி. அதனால பாவமாக இருக்குன்னு சொல்லிட்டு விட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ ஒரு மேசேஜ் பார்லருக்கு போய் அங்கேருந்த ஓனரை அடிச்சு போட்டு கில்லரோட நம்பர் கொடுத்து இந்த நம்பர் இங்கே வந்திருக்கான்னு சொல்லி கேட்குறான். அந்த கில்லரும் கரெக்டாக இங்கே ஃபோன் பண்ணியிருக்கிறான். அதுக்கப்புறம் அவனை டீல் பண்ண கஸ்டமர் கிட்ட போய் அந்த கில்லரை பற்றி விசாரிக்கிறாரு ஹீரோ. அதுக்கு அந்த அம்மா அவனுக்கு ஆண்மையே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தடவை உடம்பு ஃபுல்லாக ரத்தத்தோட ஒரு ஃபோட்டோ அமிச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மீஞ்சினோட பொண்ணு அவங்க அம்மா இறந்ததா நினச்சி அழுந்துக்கிட்டே வரா. இன்னொரு பக்கம் போலீஸ் கொட்டுற மலையில் டெட் பாடிஸை ஒரு மலையில் தேடுறாங்க, ஐ மீன் மவுண்டைன். அப்படியே அந்த பொண்ணு மீஞ்சின்னு அடிச்சு போட்ட வீட்டை காமிக்கிறாங்க. அவள் இன்னும் சாகவே இல்லை. இன்னொரு பக்கம் அந்த மொட்டையை அந்த சாவி மேட்ச் ஆகிற ஒரு வீடை கண்டுபிடிக்கிறான். அந்த வீட்டுக்கு கரெக்டாக ஹீரோவும் வந்துடுறாரு. அந்த வீட்டில் இவங்க 2 பேர் இருக்கும்போது யாரோ ஒருத்தன் அங்கே வரான். இவங்கள பார்த்த உடனே அவன் ஓடுறான். மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் சேஸ் பண்ணி அவனை பிடிச்சிடுறாங்க. ஹீரோ அவனை போட்டு உதவுன்னு உதைக்கும் போது அவன் என்ன சொல்கிறான்னா, அந்த கில்லரை எனக்கு ஜெயிலில் தான் தெரியும், 2 வாரம் தான் எங்கள் வீட்லேயே தாங்கினா. அதுக்கப்புறம் அவன் வீட்டை விட்டு போயிட்டான். அவன்கிட்ட ஒரு பேக் இருக்கும், அதில் சுற்றி உளின்ட்டு ஏகப்பட்ட டூல்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவன் தங்கின 2 வார கேப்லேயே அந்த வீட்டை சுற்றி ஒரே பெயிண்டிங்காக உரைச்சிருக்கான். இவங்க இதை விசாரிச்சுட்டே இருக்கும்போது காரில் இருந்த மீஞ்சினோட பொண்ணு காரை விட்டு எங்கேயோ இறங்கி தொலைஞ்சு போயிடுறான். அந்த பொண்ணு எங்கே இருக்கான்னு தேடும்போது ஒருத்தன் அவசர அவசரமாக வண்டியில் போகிறான். அந்த பொண்ணு எங்கன்னு பார்த்தா அந்த பொண்ணு அடிபட்டு கீழே கிடக்குறான். உடனே ஹீரோ அந்த பொண்ணை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. ஒரு பக்கம் மீஞ்சினை காணோம், இன்னொரு பக்கம் மீஞ்சினோட பொண்ணு இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோக்கு கொலகாண்டாகுது. கோவத்தில் கார் எடுத்துகிட்டு ஸ்டேஷனுக்கே ஸ்ட்ரெயிட்டாக போய் அந்த கில்லரை அத்தனை போலீஸ் முன்னாடியும் போட்டு அடிக்கிறாரு. போலீஸும் நம்மளால தான் ஒன்றும் பண்ண முடியல, எவனாச்சும் அடிச்சுட்டு போட்டுன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. இவர் அடித்த அடியில் அந்த கில்லர் ஒரு அட்ரஸை கொடுக்குறான். போலீஸும் அவன் சொன்ன அட்ரஸை நம்பி அந்த இடத்துக்கு போய் தேடுறாங்க. இன்னொரு பக்கம் மீஞ்சின் உயிரோடு தான் இருக்காங்க. அவங்க கீழே கடந்த டைல்ஸ் வச்சு அவங்க கயிறை அறுத்து தப்பிக்க பார்க்குறாங்க. ஹீரோ போலீஸ் கிட்ட அந்த பொண்ணு இங்கே இல்லை, அவள் அந்த தெருவில் தான் இருந்தா, அங்கே போய் தேடினாவாச்சும் கிடைக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட கத்துறாரு. ஆனால் போலீஸ் இவரையே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது ஹீரோ அவங்க கிட்ட பேசுகிற மாதிரி பேசி அந்த காரை ஆக்சிடென்ட் பண்ணி அங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுறாரு. இன்னொரு பக்கம் அந்த ப்ராசிக்யூட்டர் கில்லர் மேலே ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு அவரை ரிலீஸ் பண்ணிடுறாரு. அவன் ரிலீஸே ஆனாலும் அவனை எப்படியாச்சும் பிடிச்சாகணும்னு சொல்லி 2 போலீஸ் அவனை ஃபாலோ பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் மீஞ்சின் கயிறை ஃபுல்லாக அறுத்துட்டு அங்கேருந்த ஜன்னல் வழியாக குதிச்சு தப்பிச்சிடுறாங்க. தப்பிச்சு வந்த அவங்க அந்த தெருவுக்கு பக்கத்தில் இருந்த கடைக்கு போய் ஹீரோவுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோ அந்த தெருவுக்கு தான் வேக வேகமாக ஓடி வந்துட்டு இருக்கிறாரு. அதனால் பாக்கெட்டில் இருந்த காலை அட்டன் பண்ணல. அந்த கில்லரும் கரெக்டாக மீஞ்சின் ஒளிஞ்சிருந்த கடைக்கே வரான். அங்கே வந்து அந்த கடைக்காரங்கிட்ட சிகரெட் வாங்கிட்டு போகிறான். அந்த கடைக்கார லேடி கில்லர்கிட்ட மூஞ்சில் என்ன காயமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக என்னை ஒருத்தர் அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த லேடி அவங்ககிட்ட, இங்கே ஒரு பொண்ணு இருக்கா, அவளை யாரும் கொலை பண்ண ட்ரை பண்ணுறாங்க, நீ எப்படியாச்சும் பாதுகாப்புக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கில்லர், ஓ அப்படியா, சரி ஒரு சுற்றி கொடுங்க பாதுகாப்புக்கு அப்படின்னு சொல்கிறான். அந்த லேடியும் அவங்ககிட்ட சுற்றி கொடுத்துட்டு, நீருக்கும் தாம்ப தெம்பா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சுற்றி வாங்கிட்டு அந்த கில்லர் அந்த லேடியும் போட்டு தள்ளிட்டு உள்ளே இருந்த மீஞ்சினியும் அடித்து கொண்டுறான். அதுக்கப்புறம் ஹீரோ அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அங்கே ஃபுல்லாக போலீஸ் இருக்காங்க. அவங்க 2 பேரும் செத்து கிடக்குறாங்க.
அன்னைக்கு நைட்டு எல்லாரும் போன வாட்டி அந்த இடத்துல இருந்த பொண்ணோட ஃபோன் எடுத்து பார்க்குறாரு. அந்த ஃபோனில் அந்த பொண்ணு, இனிமேல் இந்த வேலைக்கு என்னால் வர முடியாது, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுகுறா. இதை கேட்டு ஹீரோ அங்கேயே சோகத்தில் உக்காந்துக்கிறாரு. கில்லர் சீனில் காமிச்ச வீட்டில் அந்த 2 வயசானவங்களோட டெட் பாடிஸை புதைச்சிட்டு இருக்கிறான். கூட கம்முன்னு இருந்த நாயவும் கொண்டுடுறான். அப்போதான் ஒரு விஷயத்தையே ஹீரோ நோட் பண்ணுறாரு. அங்கே சர்ச்சில் இருந்த ஜீசஸோட சிலையும் அந்த கில்லரோட ஃப்ரெண்டு வீட்டில் இருந்த டிராயிங்ஸும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது. இதை பற்றி போலீஸ்கிட்ட விசாரிக்கும் போது இந்த சிலை செதுக்குனது மிஸ்டர் பார்க்குன்னு சொல்கிறாங்க. அவர் நல்லா டேலண்டானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோ பார்க்கோட அட்ரஸுக்கு போய் பார்க்குறாரு. அங்கே இவர் வச்சிருந்த சாவியை போடுறாரு. கரெக்டாக சாவி மேட்ச் ஆகுது. அப்போ ஹீரோக்கு பின்னாடி அந்த கில்லரும் இருக்கிறான். உடனே ஹீரோவும் கில்லரும் மாற்றி மாற்றி சண்டை போடுக்கிறாங்க. கில்லர் மீன்ஜுனை துண்டு துண்டாக வெட்டி மீன் தொட்டியில் போட்டிருக்கான். இதை பார்த்த உடனே ஹீரோ கொலை பண்ணுற அளவுக்கு அவனை அடிக்க போயிடுறாரு. நல்ல வேலையாக இவர் கொலை பண்ணுறதுக்குள்ள அங்கே போலீஸே வந்துடுறாங்க. போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டு போயிடுறாங்க. ஹீரோவும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் மீன்ஜுனோட பொண்ணை பார்த்துக்கிறாரு. இந்த படத்தில் ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, மீன்ஜுன் எவ்வளோ கஷ்டப்பட்டு தப்பிச்சோ அவங்க செத்துடுறாங்க. இந்த படத்தில் முக்கியமான விஷயம் என்னன்னா, மொத்த கதையுமே 2 நாளில் நடக்கிற கதை தான். கதை முடிஞ்சாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் குழப்பம். அந்த வீடு யாரோடது? மிஸ்டர் பார்க் யாரு? வில்லன் தான் மிஸ்டர் பார்க்கா, இல்லை அந்த வில்லன் மிஸ்டர் பார்க் மாதிரி நடிக்கிறானா? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட எண்டிங்கை வேற எப்படி வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்ம சேனல் 35K வந்துருச்சு. அதுக்கு எல்லாருக்கும் நன்றி. கூடிய சீக்கிரம் 50K வரும்னு நம்புவோம்.